அதுல அன்புமணி என்ன பேசினாருன்னா, விரைவில் எங்கள் கூட்டணியை அறிவிப்போம். தேர்தலுக்கு 2 மாதங்கள் தான் இருக்கு. பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். இந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும். எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். கூட்டணி பற்றி எதுவுமே என்னால இப்ப பேச முடியாது. உறுதியா இன்னும் சில நாட்கள்ல கூட்டணி உறுதியாகும். பலமான கூட்டணி, மெகா கூட்டணி உறுதியாகும். நிச்சயமா வெற்றி பெறும்னு தெரிவிச்சிருக்காரு. பாமகவோட தேர்தல் நிலை எப்படி? விரைவில் எங்கள் கூட்டணியை நாங்கள் அறிவிப்போம். பேச்சுவார்த்தை அதான் விரைவில் இன்னும் 2 மாசம் இருக்குல்ல, அறிவிப்போம். பேசிட்டு இருக்கிறோம், பேச்சுவார்த்தையில் இருக்கிறோம். ஆனா நான் மறுபடியும் சொல்றேன், இந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும், எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடையும். அது மட்டும் நான் உறுதியா சொல்றேன். நான் இன்னைக்கு கூட்டணி எதை பத்தி என்னால பேச முடியாது. உறுதியா இன்னும் கொஞ்ச நாள்ல கூட்டணி முடிவாகும். பெரிய கூட்டணி, நல்ல பலமான கூட்டணி, மெகா கூட்டணி முடிவாகும். எங்கள் கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும்.